தான் சொல்ல வேண்டும். நான் புள்ளிதான் வச்சேன், மிக சிறப்பா போட்டுட்டேன். செல்லம் கூந்தலை போல் சூடினேன், கூந்தலையை நாடினேன், குடிவிட மனமும் துடிக்கிறேன், உடவர நாடும் ஏகினேன். கூந்தலை போல் சூடினேன், கூந்தலையை நாடினேன், குடிவிட மனமும் துடிக்கிறேன், உடவர நாடும் ஏகினேன். கூந்தலை போல் சூடினேன், கூந்தலையை நாடினேன், குடிவிட மனமும் துடிக்கிறேன், உடவர நாடும் ஏகினேன். கடலோடி பிறந்தாலும் அந்த அலைகள் ஏங்குது, உடலோடி பிறந்தாலும் இந்த உள்ளம் ஏங்குது. மாமரத்தி பூ எடுத்து மஞ்ச பொண்ணு போடவா, பூமரத்தி நிகழ் எடுத்து தோகையாகி பாடவா, கல்லா புது நாடகம் விரைவில் அரங்கேறினார். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, சித்திர பூவி பாரம்மா, சித்திர இலங்க ஏனம்மா, பத்தி விரல் அரைக்க தானம்மா, முத்திரன் எனக்கு தானம்மா. சித்திர பூவி பாரமா, சித்திட நெழுந்த ஏனம்மா, பத்தி விரல் அணைக்க தானம்மா, முத்திரன உனக்கு தானம்மா. சித்திர பூவி பாரம்மா, சித்திர இலங்க ஏனம்மா, பத்தி விரல் அரைக்க தானம்மா, முத்திரன் எனக்கு தானம்மா. உயிரோடு உறவாடு இந்த உள்ளம் ஏங்குது, உனக்காக உயிர் வாழும் இந்த மாமக்காரடி. மாமரத்தி பூவெடுத்து மஞ்ச பொண்ணு போடவா, பூமரத்தி மேலெடுத்து தோகையாகி பாடவா, கல்லா புது நாடகம் விரைவில் அரங்கேறினார். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூட. இந்த 60க்கு இந்த 20க்கு செட் ஆகுமா? என்னது? பொறம்போக்கு பையா அவனுக்கு காது கேட்க மானகட்ட நாயே கேட்டா காது கேட்கல என்னையா? பின்னாட்டின் மன்னன் ஏண்டா உன் மூஞ்சி இதுக்கு முன்னாடி கண்ணாடி முன்னாடி போய் எனக்கு நின்னு பாத்துக்கிறியா? நீ முன்னாடி வாய முடுற அண்ணாடி, நான் முன்னாடியா இவனுக்கு எதுக்கு கண்ணாடியா? அவன் மூஞ்சி அவன் ஆளு பாரு. உனக்கு என்ன வயசு? எனக்கு 20. உனக்கு அது உனக்கு மட்டும் 60, எனக்கு 20. மனைவி உயர்த்தி பேச வேண்டும். உன் அம்மாவை உயர்த்தி பேசுடா, இல்ல செத்து போனாலே உன் மொத போனாட்டி அவளை உயர்த்தி பேசு. நினைவுபடுத்தாதே பையன் ஞாபகம் வருது உனக்கு? வாய்ப்பு நல்லா செவ்வாங்க பூத்தோட்ட வச்சுங்க வாயே. 20 வயசுலயே என் வாழ்க்கையை கெடுத்தியே, நான் எப்படி எல்லாம் வாழலாம் என்று என்னுடைய மனசில் மனக்கோட்டை கட்டி வச்சிருந்தேன். உன் வயசுக்கு ஏத்த மாதிரி எந்த ஒரு பெண்ணுமே உனக்கு கிடைக்கலையா? சின்ன பொண்ணு கேக்குதா? என்னது தீனியா? என்ன வாட்டமா தீனி இருப்ப தெரியுமா? வாடுற தேளு மேல கைய வச்சா அது கொடுக்குனா தூக்கம். கழட்ட பையா, உன் மேல கைய வச்சா போறேன். என்னுடைய தவறான
உனக்கு கணவன் என்ற பாசம் எனக்கா அதிகமாக இருக்கிறது. அடிக்க சொன்னால் தொட்டு கொடுக்கிறேன். எப்படி அடிக்கணும் தெரியுமா? எப்படி? அடி என்றால் இடி மாதிரி இருக்கணும். அப்படியா? அது அப்படியே உன்னை அடித்து காட்டுவேன். என்னையும் அடிக்க போறீங்க? நீ அங்க காட்டு. இங்க அடிச்சா அங்க வலிக்குது. என்ன சுகம் என்ன ஆம்பளை வரமே போவது போ. ஏற்று வந்தா அன்று அரசவையில் உன்னுடைய மகன் என்னவென்று உரைத்தான்? பொறுப்பில்லா வார்த்தை அன்றே தீட்டின திட்டத்தை உன் குடும்பத்தையே கருவறுக்க வேண்டும் என்று யாருக்கு வேண்டும் உன்னுடைய மன்னிப்பு? தீட்டின திட்டத்தை உன் குடும்பத்தையே கருவறுக்க வேண்டும் என்று முல்லை நாட்டுக்கு வரிப்பணம் வாங்க சென்றான் ராஜா. வரிப்பணம் வாங்கி விட்டு தன்னுடைய அண்ணன் அரண்மனையில் இருப்பார் என்று தேடி வந்தால் அந்த ரோஜா அவள் வறுமொழியில முத்தாரத்தை வைத்து விட்டு அவள் மீது திருட்டுமை போட்டது. நானும் என் காதலை எப்படி இருக்கு ஜோடி போட்டோம்? உன்னுடைய மகன் ஈழரசன் இருக்கின்றானே, நாடு போற்றும் நல்லவன் என்று உரைக்கலாம், உலகம் போற்றும் உத்தமன் என்று உரைக்கலாம். நாங்கள் இருவரும் செய்த சூழ்ச்சியின் வலையில் இருக்கக்கூடாது. டேய், கொலையும் செய்வள் பத்தினி என்று சொன்னாங்களே சும்மாவா? அந்த பத்தினி யாருன்னா இந்த அம்மா தாண்டா. நீ உயிரோடு இருந்தா இந்த நாட்டை என்னால என்னுடைய காதலனால ஆள முடியாது. அதனால அதுக்கு இடைஞ்சலா இருக்கிறது யாரு? நீ ஒரு ஆளு. போட்டு தள்ளிட்டா இதுக்கப்புறம் யாரும் கேட்க போகிறது. ஒழிஞ்சு போட்டா மலர் விழி எதனால? ஏண்டா நீ தொட்டு தாலி கட்டின தாலி, சொல்ல தொட்டு கட்டின தாலி, அந்த தாலி என் கழுத்துல இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு உரிமை. என்ன மலர் விழி கூப்பிட்டு டேய், நீ செத்து போன பிறகு இதுக்கப்புறம் இந்த தாலிக்கு இங்கன்னா வேலை அம்மாளுக்கு வேலிடா. அம்மாளுக்கு வேலி. இந்த தாலி படுத்தது பாரு பாடு. நின்னா குத்துது, பக்கந்தா குத்துது, நிமிர்ந்தா குத்துது, அடுத்தா குத்துது, அப்பேற்பட்ட தாலி. இதுக்கு மேல இங்க இடம் கிடையாது. நீ கட்ட தாலி போட்டு போயிட்டு வாடா மாமா. மாலை ஒன்று வாங்கி வந்தேன் ஆரணி வீதியிலே. மாலை ஒன்று வாங்கி வந்தேன் ஆரணி வீதியிலே. மல்லிகையும் வாங்கி வந்தேன் மதுரை வீதியிலே. மன்னன் என்ற நினைவே மறந்து விட்டான். செல்லோ போகலாமா? சோழ குயில் பாடிடம்மா, சொந்தக்கென சொல்லி சொல்லி வேற வந்து வேற தீரம்மா, அள்ளி அள்ளி
பட்டாசி ஒரு குண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கி தண்ணி சாப்பிடல கொஞ்சம் முட்டி விரி இறக்கி ஒரு குண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கி ஆசைப்பட்டி நேசப்பட்டி ஊர்மொழிக்க பேசப்பட்டி வாங்கித்தர கூடப்பட்டி பாடி புள்ள வாக்கப்பட்டி ஆசைப்பட்டி நேசப்பட்டி ஊர்மொழிக்க பேசப்பட்டி வாங்கித்தர கூறப்பட்டி பாடி புள்ள வாக்கப்பட்டி சித்திரை முடிஞ்சிருந்தா சேருமந்த வைகாசி சித்திரை முடிஞ்சிருந்தா சேருமந்த வைகாசி காத்திருப்பியே நம்பகளா எப்ப வர வைகாசி ஒரு குண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கி ஒரு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் முட்டி விரி இறக்கி ஒரு குண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கி